எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். லாஸ்ட் வீடியோவில் நம்ம பார்த்துருப்போம் கழுத்து நூன்னதை. இப்போ நம்மளுக்கு வந்து செகண்ட் லோடு தாங்க வந்திருக்கு. ஏன்னா நம்ம போட்டிருக்கிறது பெரிய பிளானு, அதனால் நம்மளுக்கு வந்து ஒரு லோடு பத்தாது, அதனால் செகண்ட் லோடு வந்திருக்கு. இன்னும் நம்மளுக்கு 2 லோடு வந்து வரணும். உங்களுக்கு கழுத்து நூன்றதுலையோ கழுத்தூனோட ரேட்டோ இல்லை கம்பி வேலி போகிறதுல டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் கிளியர் பண்ணி விட்றேன். அப்புறம் நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் கொஞ்சம் எங்களுக்கும் சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.